Hi friends, welcome to Kutty welding works. இன்னைக்கு நம்ம என்ன ஒர்க் பண்ண போறோம்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏட்ரஸ் அடிச்சு ரூஃபிங் பண்ண போறோம். ஸோ இதுதான் வீடியோ, ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. சைட் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு கீழே வந்து சிட் அவுட் இருக்குது. ஸோ நம்ம டாப் லெவலில் வந்து ஃபுல்லாக பீம் அடித்து கால் போட்டு ட்ரெஸ் அடித்து ஷீட் போட போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3x1, 1.25, 1x1, 2x2. ஸோ இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது ஹாஸ்பிட்டா ஷீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடமும் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக டோட்டல் ரூஃபிங்காக வரணும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா நமக்கு 43 அடி இருக்குது, அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி இருக்குது. ஸோ நமக்கு 43 அடிக்கும் போது 13 ஷீட்டு ப்ளஸ் இந்த சென்டர் டிவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 15 அடி ஷீட் போட்டு நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா ஒன் சைடு கால் வந்து டோட்டலாக 20 அடி ஹைட்டு வரும் நமக்கு லென்த்து மட்டும் கீழே வந்து, அதாவது கீழே ஃப்ளோர் மண்ணிலேருந்தே டாப்புக்கு மேலே வரும் ஃபவுண்டேஷன்லேருந்து. ஸோ இன்னொரு கால் பார்த்தீங்கன்னா சிட் அவுட்டுக்கு மேலேருந்து வருது ஒரு 15 அடி. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரே ஹைட்டில் 8 அடி டோட்டல் ஹைட்டில் கொண்டு வந்து ஃபுல்லாக ட்ரெஸ் ஏற்றி ஷீட் போட போகிறோம். ஸோ ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷீட் போடுறதுக்கு என்ன அமௌண்ட் ஆகும், மெட்டீரியல் எவ்வளோ வரும்னு டீட்டெயிலாக போட்டிருக்கேன், வீடியோ டீட்டெயிலாக பாருங்கள். கால் செட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 10 mm ஆங்கிள் போட்டு அடித்து 6 இன்ச்சு ஷீட் அடித்து தான் நம்ம கால் செட் பண்ணுறோம். ஸோ அது ஸ்ட்ராங்கில் எந்த மாற்றமும் இருக்காது. நம்ம எல்லா வீடியோவிலும் எல்லா நார்மல் ஒர்க்லையும் நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம காங்கிரீட் போட்டு ஃபில்லப் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம ஆங்கிள் போட்டு அடித்து ஷீட் அடித்து நெட்டும் போட்டு டைட் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங் ஆகிரும். நம்ம பார்த்தாலே தெரியுது 4 மூலைக்கு மட்டும் நம்ம 6 இன்ச்சுக்கு பீம் அடிச்சிருக்கோம். பீம் அடித்து ப்ளஸ் சென்ட்ரலெல்லாம் 2x2 கால் கொடுத்து 3x1 உத்தரம் ஏற்றி செட் பண்ணி நிறுத்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது 4 மூலை மட்டும் பீமு. 4 மூலை மட்டும் பீம் எதுக்குன்னா கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக தான். ஏன்னா எல்லா சைடும் நம்ம சின்ன 2 இன்ச் பைப்பே கொடுத்தோம்னா ஸ்ட்ராங் இருக்காது அவ்வளோவா. நம்ம ட்ரெஸ் இதில் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா 3x1 யூஸ் பண்ணி தான், 3x1 பைப் யூஸ் பண்ணி தான். ப்ளஸ்ஸு சென்டரில் பார்த்தீங்கன்னா சைட் பார் மாதிரி கொடுத்து சென்டரில் ஒரு குத்தும் கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னா நல்லா லோடு இன்னும் நல்லா தாங்கிறதுக்காக தான். ஸோ நமக்கு 43 அடிக்கும் போது ஒரு 5 அடி டிவைட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு ஒரு 8 ட்ரெஸ் வரும். ஒரு 8 ட்ரெஸ் வரும். ஸோ நம்ம ஒரு 8 ட்ரெஸ் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம பட்டிகை பார்த்திங்கன்னா 15 அடிக்கும் போது நம்ம ஏகദേശம் ஒரு 3 அடி டிவைடில் வந்திருக்கோம். ஒரு 6 பட்டிகை கொடுத்துருக்கோம். என்னன்னா கொஞ்சம் அகலம் ஓவர் லென்த்து ஓவர்னால 3 அடிங்கிறது கொஞ்சம் 2 அடி 2.25 ஷார்ட் ஆனாலும் பிரச்சனை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. பக்கமாக தான் நம்ம கொடுத்து வந்திருக்கோம். ஏன்னா ஹைட்டும் ஓவரு அதே மாதிரி லென்த்து ஓவரு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதை கீழே வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது ஃபுல்லாக பட்டிகை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு 20 அடி லென்த்தில் தான் நிறுத்தியிருந்தோம். இப்போ ஜாயின் போட்டு திரும்பி ஃபுல்லாக பட்டிகை ஏற்ற ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ப்ராப்ளம்னா கொஞ்சம் ஹைட்டு பின்ன ப்ளஸ் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்டியாக இருக்குது, அதனால் ஓவர் ஹைட்டு மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அதனால் அது பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா நம்ம ரொம்ப ஹைட்லலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் இது பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணுற பாத்தி பார்த்தீங்கன்னா ஆக்பா ஸ்டார் 6 இன்ச்சு ஸ்கொயர் பாத்தி தான், ஒயிட் கலரு. ஸோ அதுதான் நம்ம இதுக்காக யூஸ் பண்ணுற பாத்தி. ஸோ இதுங்கும்போது கொஞ்சம் வாட்டர் ஸ்போர்ட்ஸையும் கட்டுப்படுத்தும், அதே மாதிரி எங்கேயும் லீக்கேஜ் ஆகாது. ஒன் சைடு ஸ்லோப்பு கொடுத்தாலும் மேக்ஸிமம் ஒரு 43 அடிங்கும்போதெல்லாம் ஒன் சைடு இல்லை சென்டர் டாப் கொடுத்தாலும் 2 இடத்துலேயே கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக போயிருக்கும். இதுக்கு நமக்கு ஸ்லோப்பெல்லாம் தேவையில்ல, லெவலாக வச்சாலே அது பாட்டுக்கு ஒன் சைடு போயிடும், லீக்கேஜும் இருக்காது. ஏன்னா நம்ம லீக்கேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து சிலிக்கான் அடிக்கும், அந்த ஜாயிண்ட்டும் நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே இப்போ தெரியும் பாருங்கள், அந்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். இன்னொரு பாத்தி ஏறி லாக் ஆகிற மாதிரி க்ரிப்பாகவும் இருக்கும். ப்ளஸ் சிலிக்கான் அடிப்போம், ஸ்க்ரூவும் அடிப்போம், அப்போ அது ஷேக்கும் ஆகாது, கேப் வராது, லீக்கும் ஆகாது. ஸோ உங்களுக்கு பார்த்தா சென்டர் டாப்பும் சைடு டாப்பும் போட்டு ஃபுல்லாக பாத்தி ஏற்றி நிறுத்தி வச்சுருக்கோம். ஷீட் ஏற்ற ஆரம்பிச்சிருக்கோம். ஷீட் பார்த்தீங்கன்னா 3.5 கம்பெனி தான், பூஷன் கம்பெனி தான். ஸோ நம்ம 15 அடி நமக்கு தேவையான சொல்லி ஷீட் கம்பெனி சொல்லி அடித்ததுனால, கடைக்கு சொல்லி அடித்ததுனால டைட்டு அடக்க நமக்கு மேனுஃபேக்சரில் கொடுத்துருப்பாங்க, அப்படியே சீல் வச்சுருப்பாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். ஷீட் ஏற்ற ஆரம்பித்தா ஸோ நீ சீக்கிரமாக ஷீட் ஏற்றி முடிச்சுவோம். ஏன்னா நல்லா வெயிலும் அடிக்குது, ப்ளஸ் என்னென்னா மழை வர்ற மாதிரி இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு மத்தியானத்துக்கு முன்னாடி. ஸோ நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அடிச்சிடலான்னு பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வெயிலும் ஹெவியாக தான் அடிச்சிட்ருக்கு. நாங்கள் ஒரு 5 பேர் இருக்கோம். ஸோ இனி வீடியோ இருக்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு 10-15 ஷீட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே ஸ்டெப்பாக காமிச்சு தரேன்.
நம்ம நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. ஒரு சைடு ஒரு 9 ஷீட்டும் ஒரு சைடு ஒரு 4 ஷீட்டும் தான் ஏற்றினோம். கரெக்டாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழை பார்த்திங்கன்னா ஹெவியாக தான் அடிக்குது. ஸோ மேக்ஸிமம் மேலே எங்களுக்கு டூல்ஸ் நினையாமலும் நாங்கள் நினையாமல் நிற்கிற அளவுக்கு நாங்கள் ஷீட் அடித்து வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு 4 ஷீட் தான் அடிச்சிருப்போம். இந்த சைடு ஏரியாவில் ஒரு 8 ஷீட் தான் வச்சுருப்போம். மறுநாள் தான் ஒர்க் ஆரம்பித்தோம். மறுநாள் ஒர்க் ஆரம்பித்து ஷீட்டு ஃபுல்லாக ஒரு 10 ஷீட் எடுத்துகிட்டு என்ன பண்ணோன்னா ரிட்ஜ் அங்கேருந்து அடித்து வர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபுல் லென்த்தில் ஷீட் அடித்து விட்டோன்னா மாட்டிக்குவோம். ஸோ அதனால் அங்கேருந்து ரிட்ஜ் அடித்து வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா இனி ஒரு ஒன் சைடு ஒரு 2 ஷீட்டும் ஒரு சைடு ஒரு ஷீட்டும் அடித்தா நம்ம ஒர்க் ஃபுல்லாக ஷீட் கம்ப்ளீட் ஆகிடும். ரிட்ஜும் பாதி வரை அடித்து வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா அது ஃபைனல் ஸ்டேஜில் ரிட்ஜ் அடிச்சிட்ருக்கோம். ஸோ மேலே எல்லா ஷீட்டும் ரூஃப் பண்ணி பாத்தியும் செட் பண்ணி டாப் ரிட்ஜ் அடிச்சிருக்கோம். ஸோ ரிட்ஜ் அடிச்சுட்டா டாப் ஒர்க் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஏ டைப் 2 சைடும் ஃப்ரண்ட்லேயும் 8M வி போர்டு யூஸ் பண்ணி ஏ டைப்பில் கவர் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அதுதான். ஸோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுது, இந்த ஏரியா தான். இந்த ஏரியாவுக்கு இப்போ நாங்கள் சப்போர்ட் பைப்பெல்லாம் நம்ம வெல்ட் அடிச்சிட்ருக்கோம். ஏன்னா அந்த ஏரியா தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏ டைப்பில் வி போர்டு கட் பண்ணி வச்சு ஸ்க்ரூ அடிக்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு மேலே மழை வர ஆரம்பிச்சுட்டு, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை உள்ளனால. ஸோ உங்களுக்கு பார்த்தாலும் தெரியுது, இப்போ இங்கே ஷீட்டு கவரி கட்டி ஏற்றிட்டுருக்கோம். அங்கே நிற்கலாம் வசதி இல்லை. 2 பைப்பில் நின்று 2 பேர் பிடிச்சிருக்கோம், 2 பேர் கயிறு கட்டி இழுத்து ஏற்றிட்டுருக்கோம். அடுத்த நாள் காலைல தான் நெக்ஸ்ட்டு ஃபினிஷிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபினிஷிங் வி போர்டு ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, வி போர்டு 2 சைடு வி போர்டு அடித்து பார்த்து வச்சு ஷீட் போட்டு சைடு பைப்பும் அடித்து ஃபுல் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி நிறுத்தி வச்சுருக்கோம். ப்ரைமர் பார்த்திங்கன்னா அவங்களே ப்ரைமர் அடிச்சிட்டாங்க. முடிஞ்சாலும் நாங்களும் அடித்து கொடுத்தோம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டச்சிங்லாம் அவங்களே பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா மனநாள் அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க. கிளைண்ட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணனால நம்ம சீக்கிரமாக ஒர்க் முடித்து நீட்டாக முடித்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரூஃபிங்கோட உள் சைடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, எல்லா ப்ரைமர் டெஸ்ட் பண்ணி மேக்ஸிமம் கொஞ்சம் கூட டச்சிங் இருக்குது. அது லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு பெயிண்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க கிளைண்ட்டு. ஸோ அதனால் ஃப்ரீயாக விட்டுட்டோம். உங்களுக்கு பார்த்தா வி போர்டு அடிச்சு ஃபுல்லாக நீட்டாக ஒர்க் முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவுட்டர்லேயே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதானா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.